Hi guys, how are you? This is Priyan for Swidik 3D. இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர். நான் இந்த 3D பிரிண்டர் சமீப காலமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை என்கிட்ட இருக்கிற நாலேஜை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்கேஸ் அப்படி ஏதாவது தவறான ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா எக்ஸ்பர்ட்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். மற்றவங்களும் அதை கூட என் கூட சேர்ந்து லேர்ன் பண்ணிக்குவோம். 3D பிரிண்டர்னால் என்ன? ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு கேள்வி இருக்கும். நம்ம நார்மல் பிரிண்டர் நம்ம பார்த்துருப்போம், அது 2 டைமென்ஷனில் பிரிண்ட் ஆகும். ஸோ அதாவது XY அப்படின்னு ஒரு பேப்பரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாடியும் சைட்லேயும் சேர்ந்து ஒரு இமேஜை அதை பிரிண்ட் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ 3D பிரிண்டருங்கிறது இங்க்குக்கு பதிலாக பிளாஸ்டிக்கை மெல்ட் பண்ணி XY அண்ட் Z. ஸோ 3 டைமென்ஷன்லேயும் அது உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ 3D பிரிண்டருக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாடலை டிசைன் பண்ணணும். எக்ஸாம்பிள் ஒரு க்யூபோ இல்லை ஒரு பெஞ்சி, அதாவது இது டிஃபால்ட்டாக இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாடல்ஸை நம்ம இதை டிசைன் பண்ணுவோம். டிசைன் பண்ணினதுக்கப்புறம் ஸ்லைசருங்கிற ஒரு சாஃப்ட்வேரில் இந்த 3D மாடல்ஸை நம்ம ஃபீட் பண்ணுவோம். ஸோ இந்த ஸ்லைசர் என்ன பண்ணணும்னா இந்த 3D பிரிண்டர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி ஒரு லாங்குவேஜில் அதை கன்வெர்ட் பண்ணும். அதாவது ஸ்டெப்ஸ், எக்ஸில் எவ்வளோ தூரம் போகணும், ஒயில் எவ்வளோ தூரம் போகணும், அதுக்கப்புறம் ஜியில் எவ்வளோ தூரம் நம்ம அந்த மாடலை பிரிண்ட் பண்ணிகிட்டே வரணும் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை ஒரு மிஷின் லாங்குவேஜில் அந்த ஸ்லைசர் கன்வெர்ட் பண்ணும். அப்படி தான் இது ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு 3D ஃபிலமெண்ட் இருக்கும். இது மெஷின் ஒரு ஹாட் நாசில், அந்த நாசில்குள்ளே ஒரு எக்ஸ்ட்ரூடர் மூலிமா, எக்ஸ்ட்ரூடருங்கிறது ஒரு கியர் மெக்கானிசம். அந்த கியர் மெக்கானிசம் இந்த ஃபிலமெண்ட்டை உள்ளே புஷ் பண்ணும். புஷ் பண்ணினதுக்கப்புறம் கீழே ஒரு மெல்ட்டிங் நாசில் இருக்கும். அந்த நாசில்குள்ளே அந்த ஃபிலமெண்ட் என்ட்ரு ஆகும்போது அது மெல்ட் ஆகி அந்த நாசில் வெளியே சின்னதாக வெளியே வரும். ஸோ மெல்டட் பிளாஸ்டிக். இந்த மெல்டட் பிளாஸ்டிக் தான் லேயர் பை லேயராக அது அப்படியே லே பண்ணிகிட்டே வரும். ஸோ லே பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு இந்த மாடல் கிடைக்குது. சரி, இதில் என்னெல்லாம் நம்ம பண்ணலாம்? இதில் பார்த்திங்கன்னா ப்ரோட்டோடைப்பிங் பண்ணலாம், டாய்ஸ் பண்ணலாம், ஏரோ மாடலிங் பண்ணலாம், இல்லை இன்ஜினியரிங் சாம்பிள்ஸ் பண்ணலாம் நம்ம. ஸோ இது வச்சு நம்ம பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ், இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பெரிய பெரிய ஸ்பேஸ் ரிசர்ச் ஏஜென்சிஸ் கூட they'll start with 3D பிரிண்டிங். இப்போ உங்களுக்கே டக்குன்னு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ஃப்ளவர் வேஸ் மைண்டில் வருது, அதை உங்களால் கேரில் டிசைன் பண்ண முடியும்னா உங்களுடைய ஓன் டிசைனை அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் அதில் டிசைன் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பிரிண்டருக்கு நீங்கள் கொடுத்தா எக்ஸாக்டாக அந்த மாடலை நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பிரிண்ட் பண்ணுற ப்ராடக்ட்ஸ்க்கு ஒரு லிமிடேஷன் இருக்குது. என்ன லிமிடேஷன்னா ஒவ்வொரு மெட்டீரியலுக்கான ப்ராப்பர்ட்டியை பேஸ் பண்ணி தான். இப்போ ஏபிஎஸ்னா அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கும், பிஎல்ஏனா அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்குது. பிரிண்டிங்க்கு யூஸ் பண்ணுற ஃபிலமெண்ட்டை பேஸ் பண்ணி இதோடைய லிமிடேஷன்ஸ் இருக்குது. நம்ம அந்த லிமிடேஷன்ஸை தெரிஞ்சு நம்ம அந்த ப்ராடக்ட்டை நம்ம ஃபங்க்ஷனிங் ப்ராடக்டாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை டெக்கரேட்டிவ் ப்ராடக்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் நான் எல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போது என்னுடைய கிட்ஸுக்கான ப்ராஜெக்ட் நான் நிறையா பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ பின்னாடி பார்க்குறீங்களா, ஒரு ஃப்ளையிங் ஏரோப்ளேன் நான் பண்ணியிருக்கேன், டாய்ஸ் பண்ணியிருக்கேன், நான் டயர்ஸ் பண்ணியிருக்கேன், அதாவது டாய்ஸ்க்கு மாட்டக்கூடிய டயர்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணியிருக்கேன் நான். இது மாதிரி நிறையா விதமான ப்ராடக்ட்ஸை நம்ம இதில் செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் 3D பிரிண்டர்னு என்ன, அதை வச்சு நம்ம என்னெல்லாம் செய்யலாங்கிறது.